Hello guys, welcome back to the channel. So we have a gap, the gap is a new phone. We channel usually talk about Android phones or unboxing. So our device came out. So unbox panni or first impression bolna. Or iPhone user ke best selling Android smartphone ebdi irukku arin paakla. So the back of the box pathina price ellame mention a irukku, 84,000 price. Samsung Galaxy S21. And it's 5G device. So there are stickers already pre-installed stickers. That's good. Mathapadi namba phone la color la wear level la irukku. Side la the sleek ah irukku and the gold finish kuduthirukanga. Phone full ave vandu paakkrathukku rich ah or glass back mar irukku, but it's plastic. Adha kaamikiren. So phone boot pannala, same in the Samsung Galaxy logo, powered by Knox venumo varudhu. Triple camera setup kuduthirukanga, and the camera ku or cover mari irukku and the gold color la. Color combination samaya irukku, purple phantom purple inda color peru. So device boot agudhu. Button vandu side button size da vandu avanga volume e kuduthirukanga. Namba iPhone la paathirappa power button epdi irukku adha volume size. So rendu ore side la kuduthirukanga rendu button um power button kuttiya minimal la irukku ena enna poruthurikkum hardware wise inda phone vandu super ah irukku. The first impression eppdi irukku adin kettinga nalla irukke pa phone editor varadha irundhathu. Then or rich feel and the weight heaviness edhume illa phone la full ah plastic and the camera layout mattu avanga kuduthirukkaru vandu or metal finish la kuduthirukanga adu metal da. Always on display sama impressive ah irundhathu. Yeah, நம்மளுக்கு ஐபோன்ல கிடைக்காது. ஸோ ஆன்லைஸ் ஆன் டிஸ்பிளே வாஸ் இம்ப்ரெஸிவ். கலர் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் ஃபினிஷில் கொடுத்துருக்காங்க. வால்பேப்பர்ஸ்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது. டிஸ்பிளே வைஸ் பண்ணி டிஸ்பிளே 120Hz வேறு லெவலில் இருக்குது. ஐபேட் மாதிரி ஸ்மூத்தாக இல்லைனாலும் ஐபேட் 120Hz மாதிரியும், லைக் ஐஃபோன் 30 ப்ரோ 120Hz மாதிரி ஸ்மூத்தாக இல்லைனாலும், பட் இட்ஸ் ஓகே. 120Hz மாதிரி காமிச்சிருக்காங்க. ஸோ ரெண்டு பாக்ஸும் பத்து வச்சு பார்க்கலாம். ரெண்டு ஃபோன்லேயும் சார்ஜர் இந்த பாக்ஸ் கிடையாது. So iPhone box kuttiya irukku compared to Samsung's box. Box is black da rendathukku. Rendu phone box vandu rich ah irukku because it's black and nariya shining materials kuduthirukanga. So always on display ning paakalam. Avlo bright ah irukku. Optical fingerprint scanner tuck and read avudhu. It's fast, it's quick. And then nalla irukku display, wallpaper ellame pidichirukku. HDS display hole punch kuduthirukanga mele. இம்ப்ரெசிவாக இருக்கு. இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாகவே ஒரு இம்ப்ரெஷன் மாதிரி தான் பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்ஸ் எப்படி இருக்குது, கை ஹவு டஸ் இட் ஃபீல் ஆன் ஹேண்ட், அது இதெல்லாம் பார்ப்போம். ஃபுல் ரிவ்யூ வந்து நம்ம போடலாம். ஒரு 1 வீக் 2 வீக்ஸ் யூஸ் பண்ணி பார்க்குற இந்த ஃபோனை ஐஃபோன் கொஞ்சம் ஓரமாக தூக்கி வச்சுட்டு எப்படின்னு சொல்கிறேன். கேமரா வந்து கண்டிப்பாக ஆப்பிள் தாங்க நல்லாயிருக்கு. ஐஃபோன் 13 ப்ரோ மாதிரிலாம் வர வாய்ப்பே கிடையாது. குவாலிட்டியாக இருந்தாலும் சரி, பர்ஃபார்மென்ஸாக இருந்தாலும் சரி, ஸ்மூத்னஸாக இருந்தாலும் சரி, 4K வீடியோலாம் வேறு லெவலில் இருக்கா ஆப்பிளில். அண்ட் சாம்சங்கில் வந்து அந்த HDR சப்போர்ட் கிடையாது. இட்ஸ் நாட் ஸோ கிரேட். 30x ஜூம் கொடுத்துருக்காங்க. திஸ் இஸ் டிஃப்ரெண்ட், திஸ் இஸ் யூனிக். 30x ஜூம் வந்து ஐஃபோனில் கிடையாது. 30x ஜூம் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வந்து ரியல் லைஃப்பில் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். நாளைக்கு ரொம்ப கூட்டி சீக்கிரம் ஒரு கம்பேரிசன் வீடியோ கூட போடலாம். ஐஃபோன் 13 ப்ரோக்கும் ஐஃபோன் நோட் ஐஃபோன் சாம்சங் S20 S21க்கும் கம்பேரிசன் போடலாம். ஸோ ஃபோன் கையில் வந்து நல்லாயிருக்கு. வைப்ரேஷன் மோட்டார் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. அந்த ஹோம் ஸ்வைப் பண்ணுறப்போ ஒரு வைப்ரேஷன் இருக்குது, அந்த வைப்ரேஷன் சுத்தமாக பிடிக்கல. இட்ஸ் குட். டிஸ்பிளேஸ் பார்த்தீங்கன்னா 120Hz ஸ்மூத்தாக இருக்குது, ஃபாஸ்ட்டாக இருக்குது. எனக்கு அப்படியே நார்மலாக பார்த்தாலே தெரியுது. நம்ம ஒரு 4K டிஸ்பிளே யூஸ் பண்ணிவிட்டு இல்லை 1080ல பார்க்குறதுக்கு நல்லா தெரியும் டிஃப்ரென்ஸு. பாருங்கள் பிக்சல்ஸ்லாம் அப்படி தெரியுதுன்ட்டு, பிக்சல்ஸ் அப்படியே விசிபிளாக இருக்குது, அப்படி பிரேக் ஆகுதுன்ட்டு. ஸோ தட்ஸ் இட் கைஸ். ஸோ இது இந்த வீடியோவில் இதான் நம்ம பார்க்குறோம். இந்த ஃபோன் லான்ச் ஆல்ரெடி 1 இயர் ஆச்சு. ஸோ இதோட அடுத்த ப்ரெடசஸர் ஒரு அப்கமிங் ஃபோன் S22 இஸ் கம்மிங் சூன். ஃபினிஷ் தான் கொஞ்சம் மோசமாக இருக்குது. பிளாஸ்டிக் எவ்வளோ டியூரபிளாக இருக்கும்னு தெரியல. நிறைய கம்பேரிசன் வீடியோஸ் பண்ணலாம் இதுக்கும் ஐஃபோனுக்கும். அப்புறம் ஒரு 1 வீக் அப்புறம் நான் ரிவ்யூ போடுறேன், எப்படி இருந்தது ஆண்ட்ராய்டுக்கு ஸ்விட்ச் பண்ணது எப்படி இருந்தது. ஒரு ஐஃபோன் யூசர் பெர்ஸ்பெக்டிவில் ஆண்ட்ராய்டு யூசர்ஸ்க்கு வந்து ஒரு ஃபீல் கிடைக்கும்.
நல்லாயிருக்கு. இந்த ஹோல் பஞ்ச் கேமரா ரொம்ப குட்டியாக கொடுத்துருக்காங்க. இந்த இயர் பீஸை கண்ணுக்கே தெரியல, பட் இட்ஸ் தேர். அங்கேருந்து இந்த ஸ்டீரியோ ஸ்பீக்கராகவும் ஒர்க் ஆகுது, குட்டியாக அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ அவ்வளோ தான் கைஸ். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில். ஸோ சப்போர்ட் நீட் சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்லுங்கள் இந்த சேனல் இருக்குது அப்படின்ட்டு. ஏதாவது கமெண்ட்ஸ் அண்ட் நோட்டிஃபிகேஷன்ஸ் எதாவது பண்ணிக்கலாம். ஸோ ஸ்டே டியூன் கைஸ். நன்றி, வணக்கம்.